Hi friends, this is Sylvester Prabhu. Welcome back to our channel. நாம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா சிவகாசி தாங்க வந்திருக்கோம். லாஸ்ட் இயர் ஒரு ஃபேக்ட்ரி நம்ம விசிட் பண்ணியிருந்தோம். அங்கே தரமான பட்டாசை வாங்கி லாஸ்ட் இயர் நீங்கள் தீபாவளியை சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. இந்த வருஷம் இந்த தீபாவளியை தரமான பட்டாசோடு நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்கிறதுக்காக தான் நான் இந்த வருஷமும் அதே ஃபேக்ட்ரியை விசிட் பண்ண வந்திருக்கேன். ஸோ இங்கே வந்து தரமான பட்டாசு குறைஞ்ச விலையில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வாங்க இங்கே இருக்க இந்த ஃபேக்ட்ரி நம்ம விசிட் பண்ணி என்னென்ன பட்டாசெல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த ஃபேக்ட்ரியோட நேம் வந்து 5 Hills Fireworks. ஸோ வாங்க உள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நம்ம கூட மணி பிரதர் இருக்காங்க. ஸோ இவங்க தான் இந்த ஃபேக்ட்ரியோடைய ஓனர். ஸோ இங்கே நடக்கிற எல்லா மேனுஃபேக்சரிங் ப்ராசஸையும் நம்ம கூட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக ஸோ வந்திருக்காங்க. ஸோ ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் ப்ரோ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா இது பேர் சோர்ஸா வெடின்னு சொல்லுவோம். ஓகே. இதில் இந்த மண்ணு தான் இப்போ பூசிக்கிட்டு இருக்காங்க. ஓகே. இது ஒரு ப்ராசஸ், இனிஷியல் ப்ராசஸ் இது. ஓகே. இது முன்னாடி வந்து இதில் தான் இருந்து சரவெடி எல்லாமே தயார் பண்ணிக்கிட்டு இருந்தோம். சரவெடி இல்லாதனால பிஜிலி வெடி மற்ற 10 வாழான்னு சொல்கிறவங்க மட்டும் இதில் பண்ணுறீங்க. ஆமாம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் வந்து பின்னாடி மண் அப்ளை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இதில் கெமிக்கல் ஃபில் பண்ணி திரி வச்சுட்டா நமக்கு இது உழைச்சி விட்டா பிஜிலி வெடி நமக்கு ஓகே தயாராக. இதுதான் ப்ராசஸ். ஓகே. அது இனிஷியல் ப்ராசஸ் மட்டும் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே. ஸோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஏற்கனவே அந்த தூர்மண் பூசுறதை நீங்கள் பார்த்தீங்க இல்லையா? அதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ்னா அந்த கெமிக்கல் ரூமில் கொண்டு போய் அதை கெமிக்கல் ஃபில் பண்ணி கொண்டு வரும். கெமிக்கல் ஃபில் பண்ணி கொண்டு வந்ததுக்கப்புறம் இதுக்கு மேலே மண் பூசி இந்த மாதிரி நம்ம திரும்ப இந்த ஓட்டையில் குத்தி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி செட் பண்ணிடுவோம். கெமிக்கல் ஃபில் பண்ணதுக்கப்புறம் மேலே மண் அப்ளை பண்ணி ஒரு சின்ன ஊசியை வச்சு இந்த மாதிரி குத்தி ரெடி பண்ணிட்டோம். ஓகே. இது முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா இந்த திரி இருக்கு இல்லையா, இதை வந்து அறுத்து இதோட ஒரு பாட்டை தான் நம்ம அதில் வைக்கிறோம். ஓகே. ஓகே. திரி பார்த்தீங்கன்னா இவ்வளோ லென்த்தாக இருக்கும். ஓகே. இதில் நம்ம தேவையான அளவுக்கு அறுத்து அதோட இன்சர்ட் பண்ணுறது தான் நம்மளோட இந்த சோர்ஸா வெடியோட ப்ராசஸ். ஓகே. ஓகே ப்ரோ. நம்ம எப்படி இதை சோர்ஸா வெடி பண்ணி எப்படி கடைசி ஃபைனல் என்ன இருக்குன்றதை நான் உங்களுக்கு அவுட் பண்ணிருக்காங்க. சரி வா. ஆக்சுவலாக ரூமில் உட்காந்து தான் மேனுஃபேக்சரிங் பண்ணணும். வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால அப்பப்போ கொஞ்சம் வெளியில் உட்காந்தும் பண்ணுவாங்க. ஈவினிங் டைமில் திரும்ப ரூமுக்குள்ளே போவோம். இப்போ அங்கே நம்ம வந்து ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சோம் எப்படி இது பண்ணுறோம். இந்த மாதிரி குத்தி ஹோல்ஸ் போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா திரி இன்சர்ட் பண்ணணும். திரின்றது த்ரெட்டு. அதை எப்படி இன்சர்ட் பண்ணுறாங்கிறது பாருங்க. எப்படி இன்சர்ட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இது ஃபுல்லாக வச்சு முடிக்கணும். இந்த கேட்டு ஃபுல்லாக அந்த எல்லா ஓட்டையிலையும் வச்சு முடிச்சதுக்கப்புறம் இதை நம்ம வந்து உதிர்த்து விட்டுடலாம். நமக்கு பிஜிலி வெடி ரெடி ஆகிடும். இப்போ அந்த திரியை வச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி பிளாட்ஃபார்மில் காய போட்டுருவோம். காய போட்டதுக்கப்புறம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா இதை அப்படியே ஊற்றி விட்டுற வேண்டியதான். அவ்வளோதான் நமக்கு பிஜிலி வெடி. அவ்வளோதான் நம்ம பிஜிலி வெடி ரெடி ஆச்சு பாருங்க. அவ்வளோதான்.
இப்போ முன்னாடி வந்து உங்களுக்கு எப்படி பிஜிலி வெடி தயாரிக்கணும்னு சொன்னோம் இல்லையா, அதே ப்ராசஸ் தான். அதே ப்ராசஸில் இந்த காக்கி கலர் இதில் ஓட்டணும் அப்படின்னா இது வந்து நமக்கு பிஜிலி வெடி இல்லாமல் லட்சுமி வெடி, குருவி வெடி, மற்ற வெடி தயாரிக்கிறதுக்கு இது வந்து இன்னர் செல்லுன்னு சொல்லுவோம். இதுக்கு மேலே அப்படியே பேப்பர் வச்சு ரோல் பண்ணால் நமக்கு குருவி வெடி, லட்சுமி வெடிலாம் ரெடி ஆகிடும். அதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னா சைஸ் மட்டும் வேரி ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா அதோட சைஸ் சின்னதாக இருக்கும், இதோட சைஸ் பெருசாக இருக்கும். அவ்வளோதான், சேம் ப்ராசஸ் தான். பிஜிலிக்கு என்ன நம்ம முறையை பயன்படுத்துகிறோமோ அதே முறையில் தான் இந்த வெடியும் தயாரிப்போம். தயாரிச்சதுக்கு அப்புறம் இது மேலே பேப்பர் சுற்றினா நமக்கு வந்து பிஜிலி வெடி, லட்சுமி வெடி, குருவி வெடி, லட்சுமி வெடி ரெடி ஆகிடும். இப்போ அந்த பிஜிலி வெடிக்கு அப்புறம் அந்த லட்சுமி வெடி, குருவி வெடி எப்படி எந்த வெடி தயாரிக்க பயன்படுத்த சொன்னேன் இல்லையா, அந்த வெடியை இப்போ எல்லாம் இன்சர்ட் பண்ணி மேலே அந்த மாதிரி லேபிள் சுற்றிடுவாங்க. பேப்பர் இந்த மாதிரி சுற்றியாச்சுன்னா நமக்கு குருவி வெடி ரெடி. பார்த்தீங்களா, குருவி வெடி நமக்கு ரெடி ஆச்சு பாருங்க. இந்த மாதிரி பேப்பர் சுற்றினா நமக்கு குருவி வெடி தயாராகிடுச்சு. அப்புறம் இந்த குருவி வெடி தயாரானதுக்கப்புறம் இதை 5 5 வச்சு பாக்கெட் போடணும். இந்த பாக்கெட் போடுறாங்க பாருங்க. இந்த குருவிடி வச்சீங்கன்னா 5 5 வச்சு பாக்கெட் போடுவாங்க. பாருங்க, இதான் ஃபைனலா நமக்கு குருவி வெடி பண்டல் ரெடி ஆயிடுச்சு. 5 5 பாக்கெட் போட்டு இந்த மாதிரி பண்டல் போட்டா குருவி பண்டல் ரெடி. இப்போ நம்ம வந்து ஃப்ளவர் பாட் எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்டி கூடு, இது பார்த்தீங்கன்னா எம்டி ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எம்டி. ஸோ இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, இது எம்டியில் அதில் இது வந்து கெமிக்கல், நம்ம மிக்ஸ் பண்ண கெமிக்கல், அதை எப்படி லோட் பண்ணுறாங்க அந்த மாதிரி லோட் பண்ணி பின்னாடி ஒரு அட்டை வைக்கணும். கெமிக்கல் அள்ளிட்டு ஒரு அட்டை வச்சு லோட் பண்ணுவாங்க. லோட் பண்ணி முடிச்சோன்னு அவர் என்ன பண்ணுறாரு பாருங்க, அந்த லோட் பண்ணது வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக மண் வைக்கிறாரு. இந்த மாதிரி கெமிக்கல் மண் வைப்பாங்க. ஸோ காய போட்டாச்சுன்னா இது மேலே ஒரு திரியை வச்சு பற்ற வச்சாச்சுன்னா நமக்கு ஃப்ளவர் பாட் ரெடி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம் இருக்கு இல்லையா, அதுதான் இங்கே ரெடி பண்ணுறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள்,
ஸோ இது வந்து அந்த பைப் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, சங்கு சக்கரத்துக்கான பைப் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த பைப்பில் தான் வந்து அந்த மருந்து இருக்கு இல்லையா, அந்த மருந்து வெடி மருந்தை வந்து இதில் வந்து ஃபில் பண்ணி அதுக்கப்புறம் இதுதான் இனிஷியல் ப்ராசஸ். இதுக்கப்புறம் இதில் வந்து இதை சுற்றி அதுக்கப்புறம் இதில் அட்டை வச்சு ரெடி பண்ணுவாங்க. ஆக்சுவலாக வந்து இப்போ வந்து ப்ரோ வந்து நமக்கு இது வந்து சுற்றி காமிப்பாங்க எப்படி சங்கு சக்கரம் ரெடி பண்ணுறாங்க. சொன்ன மாதிரி இதில் கெமிக்கல் ஃபில் பண்ணிட்டாங்க. இது ஃபில் பண்ணதுக்கப்புறம் எப்படி இது பண்ணுவாங்கன்னா, பார்த்தீங்களா, அவ்வளோதான். இதில் மேலே ஒரு அட்டை கீழே ஒரு அட்டை வச்சாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக சூப்பர். இதுதான் சங்கு சக்கரம் பண்ணுற ஃபார்முலா. ஓகே, இப்போ நம்ம ஃபேக்ட்ரியில் விசில் வெடி எப்படி தயாரிக்கிறோம், லட்சுமி வெடி, குருவி வெடி அதெல்லாம் எப்படி தயாரிக்கின்றதை பார்த்தோம். ஃப்ளவர் பாட் தயாரிக்கிறதையும் இப்போ நான் உங்களுக்கு அந்த தயாரித்து முடிச்ச ஃபைனல் இதை நான் உங்களுக்கு காமிச்சேன். இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். ஃப்ளவர் பாட்டு போக கிரவுண்ட் சக்கரு, பாம்பு, மற்ற ஐட்டம்லாம் தயார் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஆனால் அதில் நிறைய டைம் ஆகும். நம்ம நேராக ஷாப்புக்கு போயிடலாம். அங்கே நம்ம ஐட்டம்ஸ் எல்லாமே டிஸ்பிளேல இருக்கும். நம்ம ஷாப் போய் பார்க்கலாம் எல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நம்ம ஃபேக்ட்ரி விசிட் பண்ணிட்டோம். இங்கே எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறாங்கிறத நீங்களே பார்த்தீங்க. ஸோ அடுத்து நம்ம எங்கே போக போகிறோம்னா இவங்களுடைய ஷாப்புக்கு தான் போக போகிறோம். ஸோ அங்கே வந்து பட்டாசுடைய ப்ரைஸ் எல்லாம் என்னங்கிறத பார்க்க போகிறோம். என்னென்ன புதுசான பட்டாசுலாம் இந்த 2023 வச்சுருக்காங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இவங்களுடைய ஷாப்புக்கு போகலாம். வாங்க போகலாம்.